ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்களே. நான் தான் உங்கள் விவசாய சந்திரசேகர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க, மழை வந்து நமக்கு வந்து வருண பகவான் வழிவிட்டு இருக்காரு. ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், கரை பூரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வந்து அறுவடையே முடிஞ்சுதுங்க. பாருங்கள், நான் கேட்டது இதுதாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிச்சிருக்கணும் தெரியுங்களா? இந்த மாதிரி வெடிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா, அதாவது மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இப்போ நான் காலில் போகிறோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு எங்கேயுமே இறங்காது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து வீல் வந்து புதையும். இது ஒன்றும் பண்ணாது. பட் ரொம்பவே புதையிற போது நம்மளுக்கு வந்து எல்லாமே பிரச்சனைக்குள்ளாகும். எது எப்படியாயிலும் இந்த வருஷம் சூப்பராக வந்து நம்ம அறுவடை திருவிழாவை வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே முடிச்சிட்டோம். இன்னொரு 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தட்டி தூக்கி எரிஞ்சிடலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம எப்படி சொல்கிறது, கூடாரம் களியாரிச்சுன்னு என்ன சொல்ல, மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும்போது அதை போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது ஆட்டுப்பண்ணை உரிமையாளர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து மேய்ச்சலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் எது எப்படியும் ஒரு 10 அல்லது 15 நாளைக்கு வந்து மேய்க்கலாம், நல்லா கிரணம் மேய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்து போக சாகுபடிக்கு வந்து தண்ணி நம்ம பவானி டேமில் விட்டுருவாங்க. தேங்க்யூ.